ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மினி vlogல வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது பேக்ரவுண்ட் நாய்ஸ் எப்படி கட் பண்றதா பார்க்க போறோம். அதுக்கு யூஸ் பண்ற ஆப் தான் YT கிரியேட்ஸ். இந்த ஆப்பை நீங்க பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன வீடியோக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் கட் பண்ண போறீங்களோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இது லோட் ஆகி உள்ள வந்துடும். உள்ள வந்த பிறகு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்களோட ஆடியோ கிளீனப்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஆடியோ கிளீனப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வயர் சிம்பிள் ஃபுல்லா லோட் ஆகி முடியணும். லோட் ஆகி முடிஞ்ச பிறகு உங்களோட பேக்ரவுண்ட் நாய்ஸ் கம்ப்ளீட்டாவே கட் ஆயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ரிவ்யூ நம்மளோட கமெண்ட்ல கொடுங்க. நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் யூடியூபரா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.